அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நம்ம மனசில் என்றுமே அழியாத, அதாவது எப்பவுமே அழியவே முடியாத, நம்மளோட ஞாபகத்தில் என்றைக்குமே இருக்கிற அளவுக்கு நம்மளுடைய விஷயங்களை, நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான். ஏன்னு சொன்னால், எந்த மக்களும் எதிர்பார்க்காத, எந்த மக்களும் சிந்தித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரே ஒரு விஷயத்தின் காரணமாக ஒரு பலவிதம் உலகமே ஒரு பலவித மாற்றத்தை கண்டுச்சுன்னு சொல்லலாம். அது என்ன விஷயம்னு சொன்னால், கொரோனா. அதாவது 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தோட இறுதியில் ஆரம்பித்த இந்த விஷயம் இன்னைய அளவிலும் சரி முடியாத ஒரு விஷயமாகவே உள்ளது. ஏன் இந்த விஷயத்தை பற்றி இங்கே பேசுகிறோம்? அதாவது இந்த நோயை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறோமா, அல்லது இந்த நோய் இவ்வளோ பேருக்கு பரவிடுச்சு, இவ்வளோ பேருக்கு சரியாயிடுச்சு, இதில் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, இதனால் இந்த பிரச்சனை நடந்துச்சு, இதனால் இவ்வளோ பேர் விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்ற விஷயங்களை பற்றி நம்ம சொல்ல போகிறோமா அப்படின்றது கிடையாது. அதாவது கொரோனா அப்படின்ற ஒரு நோய் அப்படி இருக்குதுன்னு சொன்னால் அதில் இருக்கிற விழிப்புணர்வு முக்கியம். அதாவது விழிப்புணர்வையும் பற்றி நம்ம பேச போகிறதில்ல, அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அது என்ன விஷயன்றதை சொல்லுவதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதையை நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு குட்டி கதை இல்லை, இது நடந்த விஷயமாக கூட இருக்கலாம். அதாவது ஒரு நாட்டில் ஒரு கைதியை சிறையில் அடைச்சாங்க. அந்த கைதிக்கு தண்டனை தரும் வண்ணமாக என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், ஒரு கொடியும் விஷம் வாய்ந்த பாம்பு, அதாவது அந்த பாம்பு கொத்திடுச்சு இல்லை அவர் கடிச்சிடுச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட சில நிமிடங்களில் அவர் உயிர் இழந்துவார். என்ன அந்த சிறை கைதியை பயமுறுத்துறதுக்காக என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அந்த பாம்பை அவர் கண்ணு முன்னாடி காட்டி, இந்த பாம்பை கொண்டு தான் உன்னை கொல்ல போகிறோம், இந்த பாம்பை உன்னை கொத்த வச்சு என்ன பண்ண போகிறோம், உன்னை கொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கைதிக்கிட்டே சொன்னாங்க. இது சொன்ன உடனே அவருடைய சொன்ன அடுத்த நிமிஷம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அந்த சிறை கைதியோட கண்ணை கட்டிட்டு அந்த பாம்பை வச்சு, ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், அந்த பாம்பை வச்சு அந்த சிறை கைதியை கொத்த வைக்கலை, மாறாக என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அவர் பயமுறுத்துகிற வண்ணமாக ஒரு ஊசி எடுத்து, ஒரு பாம்பு குத்துனா எப்படி ஒரு சின்ன ஒரு ஊசி குத்துன வலி அப்படி இருக்குமோ, அது சும்மா பாம்பு குத்துனதை காட்டுறதுக்காக என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், ஒரு ஊசி எடுத்து புள்ளி வச்சாங்க. அதாவது அவருடைய கையில் கொத்த வச்சாங்க. ஆனால் சில நிமிடங்களில் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த பாம்பு குத்தினா எத்தனை நிமிஷத்தில் அந்த மனிதர் உயிர் இழந்துருவாரோ அதே மாதிரி அந்த சிறை கைதி உயிர் இழந்துடுவார். இதில் என்ன விஷயம்னு சொன்னால், ரெண்டு விஷயத்தை யோசிக்கணும். ஒன்று, எப்படி அந்த மனிதர் உயிர் இழந்தார்? இதுக்கான பதில் என்னன்னு சொன்னால், அதாவது அந்த பாம்போட விஷயமும் அவர் உள்ளே இருந்த அந்த பயமும் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அவருடைய உடல் முழுவதும் பரவ ஆரம்பிச்சு. உதாரணத்துக்கு, அவர் என்ன நினச்சாரோ, இந்த பாம்பு நம்மளை கொத்திடுச்சு, இந்த பாம்பு நம்மளை கொத்துனது காரணமாக, பாம்பு கொத்தியதன் காரணமாக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், நம்மளுடைய உடல் முழுக்க விஷம் பரவிடுச்சுன்ற விஷயம் அவர் ஆள் மனசில் பதிஞ்சிச்சு. அந்த பதிஞ்சதன் காரணமாக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அந்த பாம்பு கொத்துனா எந்த அளவு விஷம் இருக்குமோ அந்த அளவு விஷம் அவருடைய உடலில் ஏற்பட்டு அவர் இறந்துடுறாரு. இது முதற் கேள்விக்கான பதில். நம்முடைய அடுத்த கேள்வி, இதையே நம்ம இங்கே சொல்லணும். இந்த விஷயத்தை இங்கே சொல்ல காரணம் என்னன்னு சொன்னால், இதே மாதிரி தாங்க கொரோனான்னு இல்லை, எல்லா நோயுமே இதே மாதிரி தான். அதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால், அந்த விஷயத்தை பார்த்து நம்ம அச்சப்படுறதோ, அல்லது அதுக்காகவே பயந்துக்கிட்டு நம்மளை நாமே முடக்கி கொள்வதோ, மனதளவிலும் உடல் அளவிலும் நம்மளை நாமே பலவீனப்படுத்துகிறதோ இருக்குது. அந்த நோயை விட ஆபத்தானது, அந்த நோயை விட மிகவும் ஆபத்தானது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்ல வரோம்னு சொன்னால், ஒரு நோய் வருது, அதுக்காக நம்ம மாஸ்க் அணிவோம், அல்லது தனிமையை மேற்கொள்கிறோம், அல்லது டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறோன்னு சொன்னால் அது தவறு இல்லை. அதுக்கான விழிப்புணர்வு இல்லை, அதுக்கான இன்னும் ப்ரொசீஜர் அதை செய்யணும் தான். அதான் நமக்கு சொல்ல வரும். அதாவது நம்ம மனதளவில் உறுதி அடையணுங்க. என்ன நடந்தாலும் நம்ம மனசை கொஞ்சம் கூட தளர விடக்கூடாது. நம்ம மனசில் ஒன்றும் இல்லை எல்லாமே சரியாயிடுன்ற விஷயத்த நம்ம மனசுக்கு அடிக்கடி சொல்லணும். ஒரு தோல்வி அடைகிறோம் அந்த நிலையிலும் சரி, அல்லது ஒரு வேற்று விதமான நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடக்குது அந்த நிலையிலும் சரி, நம்ம உதட்டில் இருக்கிற புன்னகையும் நம்ம மூளையில் இருக்கிற அந்த செல்களும் எப்பவுமே ஃப்ரெஷ்னஸாகவும், நம்ம மனசில் இருக்கிற விஷயங்கள் என்றுமே பலமாகவும் இருந்துச்சுன்னு சொன்னால், எல்லா விதமான பிரச்சனையும் நம்மளால் சமாளிக்க முடியும். நம்ம இவ்வளோ ஆயிடுச்சு, கொரோனா தொற்று அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லி பயப்படவும் தேவையில்லை, அது கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படவும் தேவையில்லை. அதே நேரத்தில் நம்ம அந்த விஷயங்களையே சிந்திச்சுக்கிட்டே இருந்து நம்மளுடைய மற்ற விஷயங்களில் சோர்வடையவும் தேவையில்லை. அடுத்து என்ன நடக்குது அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அடுத்த வினாடி என்ன நம்ம சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக
இந்த வினாடியோட சந்தோஷம் இழக்கிறது என்பது ரொம்ப மிகப்பெரிய முட்டாள்தனங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், இந்த நொடியில் நம்ம சிரிப்போம், இந்த நொடியில் நம்ம வாழ்வோம், இந்த நொடியோட பிரச்சனையை இந்த நொடியோடு நம்ம தீர்த்துறோம். அடுத்து என்ன நடக்கும், அதாவது வந்து ஒரு காலகட்டம் இருந்துச்சு, அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அடுத்து என்ன ஆகலாம் அப்படின்ற கவலை இருக்கும். ஆனால் அடுத்து என்ன நோய் வந்துருமோன்ற கவலை இன்றைக்கி நம்ம காலகட்டத்தில் இருக்குது. இது இருக்கே ரொம்ப ஒரு உச்சகட்டமான ஒரு மனசை வந்து பலவீனப்படுத்துறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது ஏன்னு சொல்கிறேன்னு சொன்னால், இது வந்து கொரோனாவை விட மிகப்பெரிய ஆபத்து. அதாவது நோய் வந்து அதனால் நம்ம பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வேறு விஷயம். ஆனால் நோயே வராமல் அதை சிந்திச்சே நம்ம பாதிப்பை அடைஞ்சிட்டோன்றது இருக்கே, இது வந்து மிகப்பெரிய ஒரு உச்சகட்டத்தோட முட்டாள்தனமாகிடுங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்ல வரோம் நண்பர்களே, நம்ம என்ன நடந்தாலும் சிரிச்சுக்கிட்டே அமைதியான முறையில் அதை கடந்து செல்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம செய்வோம். வாழ்க்கையிலும் சரி, இந்த மாதிரி ஒரு கஷ்டமான இந்த நோயையும் சரி வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.